எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சேஃபாக இருங்க, வீட்டில் மகிழ்ச்சியாக இருங்க. இன்றைக்கி வந்து நான் பார்த்தீங்கன்னா மார்னிங் டு ஒரு ஈவினிங் ரொட்டீன் மாதிரி ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். காலையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டீ ஃபஸ்ட்டு நம்ம போட்டு குடிச்சிடுவோம். ஒரு 6 o'clock போல் பார்த்திங்கன்னா வெளியில் வீட்டு வாசல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி டீ தான் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே குடிப்போம். ஸோ பால் குடிச்சிட்டு அப்புறம் டீ தூள் போட்டாச்சு. இப்போ டீ வடிகட்டி டீ குடிக்க வேண்டியிருக்காங்க. டீ ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து நான் என்ன ரெடி பண்ணியிருக்கேன்னா ராகி தோசை. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராகியை வந்து 2 கப் அளவு பச்சரிசி மாவு வந்து பார்த்தீங்கன்னா பச்சரிசி மாவு வந்து ஏதாவது ஒரு அரிசி மாவு வந்து 1 கப்பு அளவு எடுத்துக்கணுங்க. அதாவது 2:1 ரேஷியோ. இப்போ அதுக்கு தேவையான வெங்காயம் வந்து நான் ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயம் வந்து நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, ஜீரகம், பச்சை மிளகாய் பொடிசாக நறுக்கி இல்லை சேர்த்துக்கலாங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றி தோசை மாவு பதவி வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கொத்தமல்லி இலைகளை வந்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்மளோட தோசை மாவு வந்து ராகி தோசை மாவு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை பார்த்தீங்கன்னா ஒரு 1 hour போல் நம்ம ஊற விட்டுருந்தோம். அப்படியே மூடி போட்டு 1 hour கழிச்சு நம்ம மூடி பார்ப்போம். இப்படி தான் இருக்குது. நல்லா ஒரு முறை அடியிலிருந்து கலக்கி வச்சுட்டு இப்போ தோசை ஊற்றி பார்ப்போம். நம்ம இது வந்து நான் திக்காக ஊற்றிருக்கேன் ஃபஸ்ட்டு டைமு. திக்காக ஊற்றுறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடை மாதிரி வரும். இன்னும் கொஞ்சம் நான் தண்ணி ஊற்றி அடுத்த தோசை ஊற்றி பார்த்தேன். தோசை மாதிரி இருந்தது. நெக்ஸ்ட்டு ஒரு முறை கொஞ்சம் தண்ணி ஊற்றி நான் இதே மாதிரி தோசை ஊற்றி பார்க்குறப்ப கொஞ்சம் கிறிஸ்பியாக நல்லா சூப்பராக வந்ததுங்க. அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி தண்ணி வந்து சேர்த்து இந்த ராகி தோசை பண்ணி பாருங்கள். சூப்பராக கிறிஸ்பியாக இருக்கும். பாருங்க, இதில் வந்து நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டேன் நெக்ஸ்ட் டைமு. அதனால தான் தோசை பார்த்தீங்கன்னா இதில் எனக்கு ஒழுங்காக வந்திருக்கு. இப்போ தோசை ரெடி ஆகிடுச்சு. கூடவே நான் வந்து தேங்காய் சட்னி வந்து செஞ்சுருந்தேங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து இதுதான். ஸோ நான் ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒவ்வொரு பிளேட்டில் வந்து சுட்டு வச்சுட்டு இருந்தேங்க. எல்லோரும் காலைல வந்து மகிழ்ச்சியாக வந்து எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. பாருங்கள், இந்த தோசை வந்து ரொம்ப கிறிஸ்பியாக வந்து இருந்தது. மதியம் பார்த்தீங்கன்னா நான் வந்து கத்திரிக்காய் முள்ளங்கி சாதம் உருளைக்கிழங்கு கிரேவி மாதிரி செஞ்சு வச்சுருக்கேன். மதியானத்தில் தான். ஈவினிங் போல் வந்து இன்னைக்கு ஃபுல்லாக வந்து கடை ஓப்பனில் தான் இருந்துச்சு.
அதனால சொல்லிட்டு ஈவினிங் போல் இந்த சோப் ஐட்டம் அந்த மாதிரிலாம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. டீ தூள், காஃபி தூள் அந்த மாதிரி, கூடவே கார்ன் அதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இப்போ டீ தூள்லாம் பிரித்து நான் இந்த பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க. டீ தூள், காஃபி தூள். இந்த டீ பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். கண்ணன் டீ தூள் சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து காஃபி குடிப்போம். மல்டிபர்பஸ் சானிடைசர் கிளீனிங் வந்து வாங்கியிருந்தோம். ஒன்று சபீனா இது போல் ஐட்டங்கள்லாம் வாங்கியிருக்கோம். ஈவினிங் குடிக்கிறதுக்காக நரசஸ் வந்து ஃபில்டர் காஃபி வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ அதையுமே பிரித்து ஒரு பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறோம். ஈவினிங் இந்த ப்ராசஸ் தாங்க நடந்துட்டு இருந்தது. இப்போ சாயங்காலம் பார்த்தீங்கன்னா அகைன் வந்து நம்ம காஃபி குடிப்போம். நான் மீது உள்ளதெல்லாம் பாருங்கள் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். பால் கொதிக்க வச்சுட்டு அதில் வந்து நர்சஸ் காஃபி போட்டு கொதிக்க விட்டுட்டு இந்த மாதிரி வடிகட்டி சக்கரை போட்டு ஆற்றி குடித்தா செமையாக இருக்குங்க நர்சஸ் ஃபில்டர் காஃபி. நம்ம தனியாகவும் வந்து தண்ணியில் வந்து ஃபில்டர் பண்ணி கூட போட்டு கொதிக்க வச்சு குடிக்கலாம். ஸோ என்னோட டே வந்து இந்த நாள் ஃபுல்லாக இப்படிதாங்க போச்சு. இந்த vlog வந்து உங்களுக்கு குக்கிங் vlog வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள்.